கழுத்தில் தோன்றும் இந்த 2 புள்ளிகள் எக்ஸ்ட்ரா 17 அதாவது பாடி டிங்சுவான் என கூறப்படுகிறது. இந்த எக்ஸ்ட்ரா 17 என்கின்ற புள்ளி கழுத்தில் 7வது cervical போன் 1ஆம் thoracic போனிலிருந்து 0.5 ஜூன் சொல்வார்கள். கை கட்டவரில் பாதி அளவுக்கு, அதாவது கை கட்டை விரலை நன்றாக நடுவில் வைத்தால் இரு புறங்களிலும் இருக்கும் இந்த புள்ளிதான் எக்ஸ்ட்ரா 17. எக்ஸ்ட்ரா 17 என்கின்ற புள்ளி வீசிங் பிரச்சனைக்கு, அதாவது மூச்சு வாங்குதல், முக்கியமாக ஆஸ்மா போன்ற நோயாளிகளுக்கு ஏற்படும் மூச்சு வாங்குதல் பிரச்சனைக்கு உடனடியாக நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கும். கை கட்டை விரலால் நேர்வட்டம் எதிர்வட்டம் என இரு இடங்களிலும் நன்றாக மசாஜ் செய்தால் நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.